ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் நமது ஆலிபேட்ஸ் ஃபார்ம் சேனலில் பறவைகளுக்கு கொத்தமல்லி இலைகள் கொடுப்பதால் கிடைக்கும் பயன்களை குறித்து பார்ப்போம். வாருங்கள் வீடியோவுக்குள் போகலாம். 1. கொத்தமல்லியானது பறவைகளின் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. இது பறவைகளின் குடல் போன்ற உள் உறுப்புகளை மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. கொத்தமல்லியானது வயிற்றில் காணப்படும் செரிமான சுரப்பிகளை நன்றாக சுரக்க செய்கிறது. இதனால் பறவைகள் உண்ணும் உணவு எளிதில் செரிமானம் ஆகிறது. இதனால் பறவைகளுக்கு நன்றாக பசி ஏற்படுகிறது. இதன் காரணமாக பறவைகள் நன்றாக உணவு உண்டு மிக ஆரோக்கியமாக இருக்கும். 2. கொத்தமல்லியானது பறவைகளின் கல்லீரலில் காணப்படும் நச்சுத்தன்மையை நீக்குகிறது. பறவைகள் உண்ணும் சில உணவுகளில் இருக்கும் நச்சுத்தன்மையானது பறவைகளின் கல்லீரலில் சென்று கல்லீரலுக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. ஆனால் இந்த கொத்தமல்லி இலையை பறவைகளுக்கு கொடுப்பதால் கல்லீரலானது நச்சுத்தன்மை நீங்கி பலப்படுகிறது. 3. கொத்தமல்லியில் இரத்தத்தில் படியும் கொழுப்பை கரைக்கும் இயற்கை அமிலங்கள் காணப்படுகிறது. இதனால் பறவைகளுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக காணப்படும். இதனால் அவற்றுக்கு இதய நோய் வருவது தடுக்கப்படுகிறது. 4. கொத்தமல்லி இலைகளில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆகியவை அதிகமாக காணப்படுவதால் பறவைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் அதிகரிக்கிறது. இதனால் கொத்தமல்லி இலையை உண்ணும் பறவைகளுக்கு எந்த நோய்களும் எளிதில் ஏற்படாது. 5. கொத்தமல்லியில் விட்டமின் ஏ அதிக அளவு காணப்படுவதால் இதை உண்ணும் பறவைகளுக்கு கண் நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. 6. கொத்தமல்லி இலையில் 86% நீர்ச்சத்து உள்ளது. இதனால் பறவைகளுக்கு வெயில் காலங்களில் ஏற்படும் நீர்ச்சத்து குறைபாடுகள் ஏற்படுவதில்லை. மேலும் பறவைகளுக்கு வெயில் காலங்களில் வரும் ஹீட் ஸ்ட்ரோக் என்ற நோய் ஏற்படுவதில்லை. 7. கொத்தமல்லி இலையில் கால்சியம் அதிக அளவு காணப்படுவதால் இது பறவைகளின் எலும்புகளை வலுவடைய செய்கிறது. 8. கொத்தமல்லி இலையில் கொழுப்பை கரைக்கும் மருத்துவ பொருட்கள் உள்ளதால் இதை உண்ணும் பறவைகளுக்கு கொழுப்பு கட்டுதல் மற்றும் கொழுப்பு கட்டுவதால் வரும் எக் பைண்டிங் என்ற பிரச்சனை வருவது இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது பறவைகளுக்கு கொத்தமல்லி இலை கொடுப்பதால் கிடைக்கும் பயன்களை குறித்து பார்த்தோம். மேலும் பறவை வளர்ப்பு குறித்த அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள ஆலிபேட்ஸ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.